சேனல். என்னோட சேனலை தொடர்ந்து பார்த்துருவாங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் என்ன பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் சிம்பிள் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுத்துருப்பாருங்க. ஓகேவா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்னீசிங் சேலஞ்ச் பார்ட் 2. இந்த வீடியோ போட சொல்லி ரொம்ப பேர் மறுபடியும் அப்படியே கெஞ்சி வேறு கேட்டிருந்தாங்க. ப்ளீஸ் அக்கா அப்படி சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்காக தான் அந்த வீடியோ. இதுக்கு நான் என்னென்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு பவுடர் எடுத்திருக்கேன், நெயில் பாலிஷ் எடுத்திருக்கேன், அப்புறம் வந்து கர்ச்சிஃப் எடுத்திருக்கேன், அப்புறம் கொஞ்சோண்டு நூல் எடுத்திருக்கேன். இதெல்லாம் வச்சு நம்ம தும்மல் வருதான்ட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து பவுடர் எடுத்திருக்கேன். இந்த பவுடர் அப்படியே காற்றுல பறக்க விடுவோம். பறக்க விடும் போது நம்மளுக்கு மூக்குக்குள்ளே போயிட்டு தும்மல் வருதான்ட்டு பார்க்கலாம். காற்றுல பறக்க விட்டாலும் வரல. நல்ல வாசம் கிடைக்குது பவுடர். வரல எனக்கு. இந்த மாதிரி டஸ்ட் அலர்ஜி, அது மாதிரி சைனஸ் ப்ராப்ளம் உள்ளவங்க, அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு தான் இந்த மாதிரி பவுடர், அந்த மாதிரி தூசி அது மாதிரிலாம் போட்டால் டக்குன்னு தும்மல் வரும். நமக்கு வரல, பவுடர் வரல. பவுடர் வச்சுருவோம், அடுத்து ட்ரை பண்ணலாம். ஓகேவா? என்ன பொழப்பு இதெல்லாம். அடுத்து கியூடெக்ஸ் நெயில் பாலிஷ் இதெல்லாம் பண்ணலாம். சில பேருக்குலாம் அந்த நெயில் பாலிஷ்லாம் போடும்போது டக்குன்னு தும்மல் வந்துடும். எதுக்காக இந்த பவுடர் நெயில் பாலிஷ்லாம் செலக்ட் பண்ணேன்னா, இதெல்லாம் இந்த சைனஸ் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்குலாம் இந்த மாதிரியான இதெல்லாம் ஓப்பன் பண்ணணும், டக்குன்னு தும்மல் வந்துடும். சரி, நம்ம அதை வச்சு ட்ரை பண்ணால் நம்மளுக்கு தும்மல் வரல. நல்லா வாசம் நல்லா அடிக்குது, பட் தும்மல் வரல. ஓகே, இதுவும் முடிஞ்சிச்சு. இதுலேயும் அடுத்து வந்து நூல் எடுத்திருக்கேன். இந்த நூலை வந்து நம்ம விட்டு தும்மி பார்க்கலாம். ஓகேவா? தும்மல் வருதான்ட்டு. இதெல்லாம் வந்து நம்மளுக்குலாம் வந்து சளி கோல்டு பிடிச்சிருந்ததுன்னா இந்த மாதிரி தும்மல் வர வச்சு நம்ம தண்ணியில் வெளில வர வைப்பாங்க, தலையெல்லாம் பாரமாக இருந்துச்சுன்னா. ஸோ அதுக்கு இந்த மாதிரி ஸ்னீசிங் சேலஞ்செலாம் பார்த்து இந்த டிப்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, மறுபடியும் ட்ரை பண்ணலாம். இந்த நூல்லையும் வரல, அந்த பவுடர்லேயும் வரல, அந்த நெயில் பாலிஷ்லேயும் வரல. இந்த நூலை விட்டு பார்த்தா வரல, பழி வாங்குது. ஸோ இதையும் தூக்கி போட்டுடலாம். லாஸ்ட்டாக ஒரு கர்ச்சிஃப் வச்சேன், அதை வச்சு உள்ளே பார்க்குறேன். இல்லைன்னா நான் ஷால்லே உள்ளே விட்டு பார்க்குறேன். ஓகேவா?
வந்துருச்சு, ஃபைனலாக வந்துருச்சு தும்மல். ஒரு தடவை விட்டோட ஒரு தும்மல் வந்துருச்சு, இன்னொரு தடவை விட்டா இன்னொரு தும்மல் வரும் போல இருக்குது. வந்துருச்சுப்பா, 2 வாட்டி வந்துடுச்சு. யாருக்காவது ஃபைனலாக வர வச்சுட்டோம். பவுடரில் அந்த நெயில் பாலிஷில் அந்த டூல்லாம் வராதது இந்த லாஸ்ட்டு அந்த ஷாலோட முனையை எடுத்து உள்ளார விட்டோன்னே வந்துருச்சு. இதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், தெரியாத விஷயங்கள்லாம் எதுவும் கிடையாது. சும்மா ஃபன்காக உள்ள வீடியோ தான் இது. அப்புறம் வேறு என்ன சொல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ போட சொல்லி கேட்ட பிரதருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப கெஞ்சி கேட்ட பிரதருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இதெல்லாம் போட்டால் தும்மல் வருங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். சும்மா ஃபன்காக உள்ள வீடியோ தான், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேவா? மீண்டும் நாளைக்கு வேறொரு வீடியோ சந்திக்கிறேன். அதுவரை எங்களோட விடைபெறுவது உங்கள் நித்யா. டாடா, பை பாய்.